பாலஸ்தீன காசா பகுதியை ஆக்கிரமிக்க இஸ்ரேல் படைகள் தயாராகி வருகின்றன. டெடிபியர் என்று அழைக்கப்படும் இஸ்ரேலின் அதிநவீன புல்டோசர் அங்கு நிறுத்தப்பட்டுள்ளது. இதற்கிடையில் அமெரிக்க ராணுவத்தின் டெல்டா படை இஸ்ரேலிய வீரர்களுடன் இணைந்து காசா பகுதியை ஆக்கிரமிக்க திட்டமிட்டுள்ளதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. அமெரிக்க அதிபர் பைடன் இஸ்ரேல் பயணத்தின் போது டெல்டா படை வீரர்களை சந்தித்தார். எங்களுக்கு ஆப்கானிஸ்தான், ஈராக், குவைத் மற்றும் சிரியா போன்ற பல்வேறு நாடுகளில் ராணுவ டெல்டா வீரர்கள் ரகசிய ராணுவ நடவடிக்கைகளில் ஈடுபட்டுள்ளனர். பாலஸ்தீன காசா பகுதியில் ஹமாஸ் பயங்கரவாதிகளை ஒழிக்கும் ரகசிய நடவடிக்கையில் டெல்டா படை வீரர்கள் ஈடுபட்டு வருவதாகவும் தகவல்கள் வெளியாகியுள்ளன. சுமார் 13,000 அமெரிக்க வீரர்கள் இஸ்ரேலில் நிலை கொண்டுள்ளதாக கூறப்படுகிறது. ஹமாஸ் போராளிகள் அமெரிக்கரான ஜூடித் லன்னான் மற்றும் அவரது மகள் நடாலி உட்பட 200க்கும் மேற்பட்ட பணைய கைதிகளை வைத்துள்ளனர். இதில் அந்த இருவரும் ஹமாஸ் போராளிகளால் செஞ்சிலுவை சங்கத்திடம் ஒப்படைக்கப்பட்டனர்.